முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கக்கூடிய வேளையில மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் முழு உடல் நலம் பெற வேண்டி அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல என்னெல்லாம் சொல்லிருக்காருன்றத இப்ப பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு சகோதரர் தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்கள் முழு நலம் பெற வேண்டும். அவர் முதலமைச்சர் பதவி ஏற்றதிலிருந்து ஒரு நாள் கூட ஓய்வு எடுக்கவில்லை. சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். வாரத்தில் ஒரு நாளாவது அவர் ஓய்வு எடுக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். தமிழ்நாட்டு நன்மைக்காக இந்திய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக அவர் முழு உடல் நலனோடு பணியாற்றுவது காலத்தின் தேவையாகும். அவர் தற்பொழுது கொரோனாவால் பாதிக்கப்பட்டு ஓய்வு எடுக்கிறார். அவருடைய உடல் நலத்தை மனதில் கருதி திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகள், மாவட்ட செயலாளர்கள் அவரது உழைப்பை நாட்டிற்காக பயன்படுத்தும் வேளையில் ஓய்விற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் விரைவில் முழு நலம் பெற்று தமிழகத்திற்கு பணியாற்ற இயற்கையை வேண்டுகிறேன். இவ்வாறு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.